வியூவர்ஸ், வெல்கம் டு இன்ஃபோ ஹாஸ் தமிழ். வழக்கம் போல இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே கண்டிப்பா பிடிக்கும். வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு நம்ம வீடியோல கேட்ஸை பத்தின இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் தான் பார்க்க போறோம். வீடியோ நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஃபேக்ட் நம்பர் 1, நம்ம வீட்டில் வளர்க்குற பூனைகள் ஒரு நாளைக்கு 75%, அதாவது 18 மணி நேரம் தூங்கிக்கிட்டே தான் இருக்கும். மீதி இருக்கிற 15%, அதாவது 6 மணி நேரம் மட்டும்தான் முழிச்சிட்டு இருக்கும். ஃபேக்ட் நம்பர் 2, பூனைகளோட கால் வீரல்கள் இருக்கிற நகங்கள் வளர்றது நிப்பாட்டாது, கண்டினியூஸாக வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ஃபேக்ட் நம்பர் 3, நம்ம வீட்டில் வளர்க்குற பூனைகளுக்கு தண்ணியை பார்த்தா எப்படி பயமோ அதே மாதிரி சில பூனைகளுக்கு குக்கும்பர், அதாவது வெள்ளரிக்காயை பார்த்தா பயம். இதுக்கு என்ன காரணம்னு இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலை. ஆனால் இந்த குக்கும்பரை அதுங்க பாம்புன்னு நினச்சி பயந்துருக்கலாம் அப்படின்னு சயின்டிஸ்ட் சொல்லியிருக்காங்க. ஃபேக்ட் நம்பர் 4, காட்டில் வாழ்கிற லயன், டைகர், சீட்டா மாதிரியே நம்ம வீட்டை வாழ்கிற பூனைகளுக்கும் இயற்கையாகவே வேட்டையாடுற திறமை இருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காட்டில் வாழ்கிற லயன், சீட்டா, டைகர், பூனை எல்லாமே ஒரே ஃபேமிலி தான். ஃபேக்ட் நம்பர் 5, பூனைகள் ரொம்ப நேரம் வெயிலில் நின்னா அதுங்களோட உடம்புல இருக்கிற முடியோட கலர் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிரும். ஃபார் எக்ஸாம்பிள், பிளாக் கலர் பூனையாக இருந்தால் ப்ரௌன் கலர்லாம் மாறிடும். இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, பூனைகளோட முடியல மெலனியன் பிக்மெண்ட் அப்படிங்கிற ஒரு பிக்மெண்ட் இருக்கும். சூரிய வெளிச்சம் அந்த பிக்மெண்ட்டை கம்ப்ளீட்டாக பிரேக் பண்ணிடும், அப்புறம் கலர் மாறிடும். ஃபேக்ட் நம்பர் 6, நம்ம எல்லாருக்குமே தெரியும் பூனைகள் மியாவ் மியாவும் தான் கத்தும். அதுங்க குட்டியாக இருக்கும்போது அதோட அம்மா பூனையை பார்த்து மட்டும்தான் மியாவுன்னு கத்தும். அது பூனை குட்டியிலேருந்து அடல்ட்டாக வளர்கிற அந்த ஸ்டேஜில் மனுஷங்களை பார்த்து மட்டும்தான் மியாவுன்னு சத்தம் போடும். நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது அதுவாக உங்கள் கிட்ட வந்து மியாவுன்னு கத்துச்சுன்னா அது உங்கள் கூட நல்லா பழகுதுன்னு அர்த்தம். ஃபேக்ட் நம்பர் 7, மனுஷங்களோட காது கூட வெறும் 6 மசில்ஸ் தான் அட்டாச் ஆகிருக்கு. ஆனால் பூனைகளோட காது கூட மொத்தம் 32 மசில்ஸ் கனெக்ட் ஆகிருக்கு. ஃபேக்ட் நம்பர் 8, நம்ம வீட்டில் வளர்க்குற பூனைகளை சரியாக பராமரிக்கலைன்னா அதுங்களோட முடி ரொம்ப மோசமாக மாறிடும். அப்புறம் அது நம்ம கூட விளையாடும் போது அதோட முடியால் நமக்கு ஆஸ்மா, வீசிங் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கூட வரும். ஏற்கனவே ஆஸ்மா இருக்கிறவங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கே வர வாய்ப்பு இருக்குது. ஃபேக்ட் நம்பர் 9, பூனையோட வாழ்க்கையில் முதல் வருஷம், அதாவது அது பிறந்து 1 வருஷங்கிறது மனுஷங்களோட வாழ்க்கையில் 15 வருஷத்துக்கு சமம். ஃபேக்ட் நம்பர் 10, இந்த காலத்தில் நம்ம எப்படி மாட்டை கடவுளாக நினச்சி கும்பிடுறோமோ அதே மாதிரி ஈஜிப்டில் பழங்காலத்துக்கு முன்னாடி பூனைகளை கடவுளாக நினச்சி கும்பிட ஆரம்பித்தாங்க. இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய வீட்டில் ஏதாச்சும் ஒரு பூனை இறந்து போச்சுன்னா அவங்களே அவங்களுடைய புருவங்கள், அதாவது ஐப்ரோஸை வெட்டி எடுத்துக்குவாங்க. ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கேட்ஸை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் தான் பார்த்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் பாய். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.